கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஒரு வேத வசனத்தை நாம் வாசிப்போம். 1 யோவான் 4ஆம் அதிகாரத்தினுடைய 11வது வசனத்தை நாம் வாசிக்கும்போது, பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க, நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறதான ஒரு அழகான ஒரு வேத வசனத்தை இந்த இடத்துல நாம் பார்க்க முடிகிறது. இப்ப இந்த இடத்துல தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அவர் எந்த விதத்திலே ஆண்டவர் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய பாவங்களை அவர் நிவர்த்தி செய்வதற்காக அவர் கிருபாதார பலியாக அவருடைய அதாவது தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். தேவன் இந்த பூமியில மனிதனோடு கூட அன்பா இருக்கிறார் என்பதற்கு அடையாளமே, அவர் மனுக்குலத்தின் பாவத்தில் இருந்து மீட்டெடுப்பதற்காக தன்னுடைய ஏக சுதன் ஆகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி அவர் சிலுவையிலே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்ததான ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த அன்பை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நாம் ஒருவரில் ஒருவர் என்ன செய்யப்பட வேண்டுமா? அன்பா இருப்பதற்கு தான் ஒருவர் என்ன செய்யணும்? கடனாளிகளா இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அந்த 12வது வசனத்துல வாசிக்கும்போது இருக்கும், தேவனை ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பு நமக்குள்ளே பூரணப்படும் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. ஆனா இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த அன்பு என்னது கலப்படம் உள்ளதாய் காணப்படுவதை நம்ம பார்க்க முடிகிறது. மனிதர்களை பார்க்கும்போது முகஸ்துதி பேசுகிற ஒரு அன்பின் அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். நாம் போனதுக்கு பிற்பாடு நம்ம என்ன செய்வார்கள்? நம்மை புறங்கூறுகிற ஒரு அனுபவத்தை நம்ம பார்க்க முடிகிறது. இது யார் இந்த இடத்துல என்று சொல்லி பார்க்கும்போது, நாங்கள் தெய்வத்தின் மேல் அன்பா இருக்கிறோம் என்று சொல்லுவதை குறித்து நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அந்த தெய்வத்தின் மேல் அன்பா இருப்பவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் கூட இன்னைக்கு என்ன செய்கிறார்கள்? அவர்கள் மற்ற தன்னோடு கூட இருக்கிற சக மனிதரிடத்தை என்ன செய்ய, அவர்களை சிநேகிக்கவோ அவர் மேல் அன்பு செலுத்தவோ இன்னைக்கு அவங்களால முடியாமல் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்டவர்கள் எப்படி தேவனிடத்தில் அன்பா இருக்க முடியும் அப்படி சொல்லிதான் அப்ப இங்க வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தது போல. அப்ப வேதத்தை படிக்கிற இல்ல கற்றுக் கொடுக்கிற இல்ல கற்றுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, வேதம் எனக்கு சொல்லி கொடுத்த அந்த அன்பை நான் கடைபிடித்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? நான் தேவனை நான் தரிசிக்க முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பில் பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்வதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப அன்பில் பரிசுத்தம் இல்லாத ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியாது? நிச்சயமாய் ஒரு நாளும் தெய்வத்தை தரிசிக்க முடியாது என்பது ஆணித்தரமான உண்மையா இருக்கிறது. இன்னைக்கு பணத்தின் மேல் அன்பா இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இன்னைக்கு பணத்தை வைத்திருப்பவர் மேல் சிலவர் என்ன செய்வாங்க? அன்பா இருக்கிறதான ஒரு அனுபவத்தை பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற அன்பு எல்லாமே அது காலத்துக்கும் நேரத்துக்கும் சமயத்துக்கும் தக்கவாறு என்ன செய்யப்பட்டது? மாறிக்கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட வேண்டிய அன்பு எதுன்னு சொன்னா, கிறிஸ்து நமக்குள் நம்மோடு காண்பித்த அந்த யதார்த்தமான அன்பை நமக்குள்ள வெளிப்படுத்தும் போது நிச்சயமாய் நம்ம என்ன செய்ய முடியும்? அவருடைய அன்பில பரிபூர்ணமுடையும். அந்த அன்பை நம்ம பெற்றுக்கொள்வோம், அந்த அன்பை நாம் வெளிப்படுத்துவோம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இயேசப்பா, நீர் எங்களிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த அன்பானது எனக்குள்ளும் எங்களுக்குள்ளும் வெளிப்பட கர்த்தர் நீங்க உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த பூமியில எங்களை விரோதிப்போர் அநேக பேர் இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே,
தெய்வீக அன்புக்குள் நாங்கள் நேர்ந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பில் நாங்கள் தரித்து கொள்ள என் கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஆவியானுடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் மூலம் ஜெபங்களின் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.